வெல்கம் டு சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா டர்க்கிஷ் டிலைட்னு ஒரு டிஷ் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம 2 பேர் வச்சு செய்ய போறோம். வாங்க. இப்போ வந்து டர்க்கிஷ் டிலைட் செய்யறதுக்கு ஒருத்தங்க வந்து ஜீரா காய்ச்சிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமா. கலருங்க 4 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றணும். 4 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி கலக்கிட்டு இருக்காங்க. 4 கப் சர்க்கரை போட்டாச்சு, 1 கப் தண்ணி ஊற்றியாச்சு. பர்ஃபெக்டாக இப்போ ஒரு லெமன் புளிஞ்சு விட்டுறணும் எப்பவுமே. போதும், நிறைய வேணா புளிப்பாக இருக்கும். நல்லா வந்து இது வச்சு இப்போ வந்து நல்லா வந்து ஜீரா மாதிரி வந்துடணும். அது இது வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும், விடாம ஜீரா மாதிரி வர வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு கம்பி பதம் பார்க்கணுமா நான் கேட்டு வந்தேன். ஒரு பெரிய செஃப் எங்கள் வீட்டில் இருக்காங்க, சூப்பராக சுடு தண்ணி இருப்பாங்க. காட்டிலிருந்து காரங்கள் போகுது. பொறுமை பண்ண பயங்கரமான செப்புங்க நானு. நல்லா சுத்தணும். பயங்கரமான செப்புங்க நானு. தெரியாது இது அடங்கணும். நுர அடங்கணுமா? சரி பார்த்தேன். ட்ரைபாட்லாம் வாங்குனீங்களே, எங்கடா அதெல்லாம்? சொல்லிட்டு பாரு. அதெல்லாம் நாளுக்குள்ள போயிடுவேன். எப்படி நாங்கள் எப்படி வரதா வச்சிருப்போம். எங்களோட பழக்கம் எங்களை விட்டு போவோமா? இன்னைக்கு நம்ம இது வந்து ஒரு பிராங்க் மட்டும் இல்லை, மொத்தமாக 2 பிராங்க். ஒன்று இது, இன்னொன்று வேற ஒன்று. பெரிய பவுல் இப்போ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஜீரா காய்ச்சினதை ஒரு பவுலில் எடுத்துட்டோம். பவுலில் வந்து அது தனியாக எடுத்து வச்சுக்குவோம். தனியாக ஒரு பவுலில் அது ஜீராவை எடுத்து வச்சுக்குவோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு நான் சொல்கிறேன். 1 கப்பு மைதா இப்போ கொட்ட போகிறோம். 1 கப்பு மைதா கொட்டிடலாம். அதே கப்பில் கொஞ்சம் தண்ணி. 1 கப்பு மைதாக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு கப்பு தண்ணி, 2வது கப்பு தண்ணி. ஓகே, டன். ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதை கலக்கணும் போட்டு ஃபுல்லாக விடாமல். இது கட்டியாக விடாமல் கலக்கணும். கட்டி விடாமல் கலக்கணும். கலக்கிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கட்டியான ஒன்றையுமே சொல்கிறேன். என்ன நெக்ஸ்ட் என்ன கட்டியாகக்கூடாது. சீக்கிரம் கலக்கு. கட்டியாகக்கூடாது. ஓரளவு கட்டியாகக்கூடாது. கலக்கிட்டே அப்படியே கலரிக்கிட்டே கலர் இதாயிடும். அது மைதா இல்லை, சாரி கார்ன்ஃப்ளவர். கலக்கிட்டே இருக்கணும். இப்போ கலக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா கலக்கிட்டு கரெக்டாக இப்போ வரும்போது ரெட் ஃபுட் கலரை கொஞ்சம் அதில் ஒரு 4 ட்ராப் 4
ட்ராப் ஆச்சுன்னா 4, இப்போ 4 தடவை லைட்டாக தட்டிடணும். கொஞ்சோண்டு பட்டர், லைட்டாக பட்டர், கொஞ்சோண்டு லைட்டாக பட்டர், லைட்டாக பட்டர் போடுங்க. பட்டர் போடுங்க. பட்டர் வந்து லைட் ஒரு கொஞ்சோண்டு பட்டர், அதை வந்து நல்லா மெல்ட் பண்ணிடணும். ஓகே, ஓகே. இப்போ அதை வந்து ஃபுல்லாக கலக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ ரெட் ஃபுட் கலர் ஊற்றணும். நல்லா கலக்கி எஸ் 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 போடுங்க. ஒன்றா கிட்ட போடுங்க. ரெட் ஃபுட் கலர் போடணும். லைட்டாக தான் கொஞ்சமாக தான் வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஃபுட் கலரை போடணும். ரெட் ஃபுட் கலர் கிடையாது, அது வந்து ரெட் ஃபுட் கலர் பவுடரை தான் கிடச்சிது, அதனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஓகே ஓகே ஓகே, போதும் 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 போதும். இப்போ வந்து ஃபுல்லாக கலக்கிட்டு இருக்காங்க. விடாமல் அது கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போது கொஞ்சம் ஒரு மூடி ரோஸ் வாட்டர் ஊற்றணும். ரோஸ் வாட்டர்னு சொல்லலாம், ரோஸ் எசன்ஸ்னு சொல்லலாம். ஊற்றியாச்சு. இப்போ கலக்கிட்டே இருக்கலாம். அது ரோஸ் எசன்ஸ் ஊற்றுனோடனே ரொம்ப நல்லா செம்ம ஸ்மெல் அடிக்குது. ரோஸ் எசன்ஸோட ஸ்மெல்லு இது பார்க்க மேங்கோ ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பார்க்க. ஓகே, நல்லா கலந்தாச்சு. அதை கொஞ்சம் மெல்ட் பண்ணுங்க. மெல்ட் பண்ணுங்க. நல்லா அப்படியே கலருங்க. ஒரு மூடி தான் ஊற்றணும். ஸ்டவ் ஆன் பண்ணிங்களா? ஓகே ஓகே, அப்படியே ஊற்றி மெல்ட் பண்ணுங்க பார்ப்போம். அவ்வளோதான், அப்படியே ஊற்றி. தேன் மிட்டாயா டே? ஏடா டர்க்கிஷ் டிலைட். இப்போ ரோஸ் வாட்டரோட ஸ்மெல் அப்படியே பர்ஃபெக்டாக தெரியுதுல. ரோஸ் வாட்டரோட ஸ்மெல் பர்ஃபெக்டாக தெரியுதுல. எவ்வளோ பெரிய வேலை பண்ணிட்டு இருக்கோம். விடாமல் கலக்கணுன்ற செம்ம ஸ்பீடாக கலக்கணும். இங்கே அதுக்கு அவள் விடாமல் கலக்கணும். பயங்கரமாக கலக்கிட்டே இருக்கணும் இதை. ஓகே, இப்போ வந்து நல்லா மேங்கோ அல்வா மாதிரி இருக்கு. ரோஸ் ரெட் கலர்னு பார்த்தா இந்த கலரில் கிடச்சிருச்சு. என்ன பண்ணுறது? சரி விடுங்க, பார்ப்போம். நல்லா ஜெல்லி மாதிரி வர வரைக்கும் கலக்கணும். பார்க்கறதுக்கு இப்போ வந்து ரவா அல்வா மாதிரி இருக்கு. நல்லா ரவா அல்வா மாதிரி இருக்கு பார்க்க. பாதி இங்கே கவர் ஆகுது, அங்கே கவரே ஆகலை சரியா. ஓகே ஓகே டன். ஓகே, கரையிலே கமான் 2 பேரும் மாற்றி கலருங்க. நண்பர்களே, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கட் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட வந்து பட்டர் இல்லை, சரி கார்ன்ஃப்ளவரும் சர்க்கரையும் சேர்த்து ஒரு பவுடராக ஆக்கி அதை வந்து கத்தியில் தடவி கட் பண்ணுவாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா அது இல்லை, அதனால் கார்ன்ஃப்ளவர் காலி. அதனால் நாங்கள் வந்து அரிசி மாவு யூஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
ஓகேவா பாருங்க நீ கரெக்டாக்கா? ஓகே. ஆனால் திக்காக வராது. திக்காக வராது. அது வந்து இப்போ அதை போட்டு நம்ம அதை வந்து செட் பண்ணணும். ஏதாவது ஒரு இதில் வச்சு செட் பண்ணணும். அது அப்படியே நம்ம வந்து இதை வந்து அப்படியே வச்சுக்கணும். இப்போ வந்து அதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேங்க. பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா ஓகே, நாங்கள் அது இல்லைன்றதுனால வெறும் பட்டர் போடுறோம். நல்லா அதை வந்து அதில் ஊற்றி ஜெல்லி மாதிரி அது வந்து ஃபிட் ஆகணும். அது வந்து ஜெல்லி மாதிரி ஆகி அது ஃபிட் ஆகணும் கன்ஃபார்ம். கொஞ்ச நேரம் விட்டோம்னா அது ஃபிட் ஆகிடும். இப்போ வந்து ஃபுல்லாக அதை இது மாட்டியாச்சு. அதை கொஞ்சம் ஷேப் பண்ண முடியுமா உங்களால்? அதை கொஞ்சம் ஷேப் பண்ணுங்க பார்ப்போம். ஏதாவது ஒரு ஷேப் பண்ணுங்க. பாக்ஸ் ஸ்கொயர் ஷேப்பில் தான் இன்னும் கொஞ்சம் நல்லது. என்ன தோசை சொல்கிறீங்க? டேய் தட்டையாக இருக்கக்கூடாதுடா. ஓகே, அது வந்து கொஞ்சமாக திக்காக இருக்கணும். இப்போ வந்து பிஸ்தாவை கொட்டி அதை வந்து கட் பண்ணணும். கட் பண்ணுங்க பார்ப்போம். இப்போ நெக்ஸ்ட் வேலை ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றுமில்லை நண்பர்களே, ப்ராங்க்னு சொன்னோம்ல, அதுதான் ஆரம்பிக்குது. எதை வச்சுனா இதை வச்சு தான் டைரி மில்க். இது என்ன பண்ண போகிறோன்னா நல்லா ஃபுல்லாக மெல்ட் பண்ணி அதை வந்து டர்க்கிஷ் டிலைட்டில் முக்கி அப்படியே எடுத்தோன்னா சாக்லேட் கூட டர்க்கிஷ் டிலைட்னு சொல்லுவாங்க. அது நம்ம பாவக்காய் கூட டர்க்கிஷ் டிலைட்டுன்ற மாதிரி பாவக்காய் கோட்டட் ப்ராங்க். அது பாவக்காவை ரவுண்டாக கட் பண்ணி வெள்ளைக்கறி இதெல்லாம் எடுத்துடும். இப்போது உள்ளே ஏதாவது ஃபிட் பண்ணணும் போது வீட்டில் ஸ்வீட் இருந்துச்சு, அதை ஃபிட் பண்ணி சாக்லேட்டில் டிப் பண்ணி போட போகிறோம். அது டர்க்கிஷ் டிலைட்டில் இருக்கிறது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம் தண்ணி ஊற்றி. இதை நீ ஹீட் பண்ணணும். கூட ஹீட் பண்ணிட்டு அப்படியே எடுத்துட்டு இருந்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். ஓகே, பார்ப்போம் நல்லா வருதா இல்லையா ப்ராங்க்கு. நல்லா வரனா கோஸ் தான். இதை மெல்ட் பண்ணுறதுக்கு பாத்திரம் இல்லைங்க எங்கள் வீட்டில், தேடிக்கிட்டு இருக்கோம். பாத்திரம் கிடச்சிருச்சு. இந்த பாத்திரத்தை வச்சு தான் மெல்ட் பண்ண போகிறோம். பார்ப்போம் எப்படி வருது. பாத்திரத்தை தண்ணி உள்ள வைக்கிறோம் ஃப்ரான்ஸ். பாத்திரத்தை தண்ணிக்குள்ள வச்சாச்சு ஃப்ரான்ஸ். இந்த பட்டர் ஒரு துண்டு பட்டர் போட்டாச்சு. சாக்லேட்லாம் உடச்சி போட்டுருக்கோம். நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன், பட்ஜெட் அவ்வளோதான் போயிடும். ஆல்ரெடி க்ளோஸ் வாட்டர் வாங்கி நிறைய காசு போயிடுச்சு. இது இல்லாததுனால தான் இவ்வளோ நாள் இந்த வீடியோ லேட் ஆச்சு. ஸ்பூன் இருக்குது. சாக்லேட்டை ஃபுல்லாக மெல்ட் பண்ணிகிட்ருக்கோம். மெல்ட் பண்ணி கரெக்டாக வந்துச்சுன்னா இந்த வீடியோ கரெக்டாக ப்ராங்க் ஆகும். இங்கே வச்சு பார்த்தோம், செட் ஆகலை. ஃபேனுக்குள்ளே வச்சு பார்த்தோம், சீக்கிரமாக வந்து செட் ஆகலை. அதனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீசரில் வச்சாச்சு. இங்கே சாக்லேட் வேறு நல்லா மெல்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் கட் ஆஃப் பண்ணுறோன்னா அவங்க ப்ராங்க் ஆகிடுவாங்க. நாங்கள் தப்பாக பண்ணுறோன்னா அவங்க ப்ராங்க் ஆகுவாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இன்னும் கொஞ்சம் பட்டர் போடுவோம் வாங்க. காசா பணமா? பட்டர் தானே, பட்டரே காசு தான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஓப்பன் பண்ணவே முடியல, கஷ்டமாக இருக்குது. ஓப்பன் பண்ணி நம்பிக்கிட்டு இருக்கேன். டப்புன்னு ஓப்பன் பண்ணி டபக்குன்னு போட்டுருங்க, கரெக்டாக வந்துடும் அப்படின்னு நம்புகிறேன். டேங்க்கு பட்டரை வச்சு கலக்கிட்டுருக்கோம். அது என்ன ப்ராங்க்னா, டர்க்கிஷ் டிலைட்டை எப்போவுமே 4 விதமான ஃப்ளேவர்ஸில் முக்குவாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளேவர் இது பிஸ்தா. செகண்ட் ஃப்ளேவர்
ட்ரை ரோஸ் பெட்டல்ஸ். தேர்ட் ஃப்ளேவர், டர்க்கிஷ் டிலைட்டை செய்கிறதுக்கு ஒரு மாவு தேவைப்படும்ல, டர்க்கிஷ் டிலைட்டை கோட்டிங் பண்ணுறதுக்கு அதை வந்து அதை வெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு மாவு தேவைப்படும். என்னன்னா அது நம்ம போட்டோம்ல கார்ன்ஃப்ளவர் சர்க்கரையும் அதை வந்து நல்லா அரைச்சி அதை வந்து அந்த இது கத்தியில் சாணம் பிடிக்கிற மாதிரி தடவி தான் இருப்பாங்க. அந்த மாவை வச்சு கோட்டிங் பண்ணுவாங்க டர்க்கிஷ் டிலைட்டை. லாஸ்ட்டு சாக்லேட். எனக்கு தெரிஞ்சு இந்த 4 ஃப்ளேவர் தான் இருக்குது. மிச்சம் என்னென்ன ஃப்ளேவர்ஸ்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் க்ரீன் கலர்லாம் நான் டர்க்கிஷ் டிலைட் பார்த்துருக்கேன். எல்லோ கலர் டர்க்கிஷ் டிலைட் நம்ம செஞ்சுருக்கோம். இதை செய்ய முடியாமல் எங்கள் அண்ணி மூச்சு வாங்கி செம்மையாக மூச்சு வாங்கிட்டு இருக்கு. இடுப்பு வலிக்குதான். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் பட்டர் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ ஓரளவுக்கு டர்க்கிஷ் டிலைட்டோட இது முடிஞ்சிருச்சு. ஃப்ராங்கில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். போட்டுட்ருக்காங்க, பட்டர் போட்டுட்ருக்காங்க, வெளில வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க. அதனால் சவுண்ட் ட்ரிப் கேட்டால் மன்னிச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாக மெல்ட்டு பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் பட்டர் போட்டு பரட்டிட்டா மெல்ட்டு பண்ணி பட்டர் இதே போடணும்னு நினைக்கிறேன். எடுத்து உள்ளே வச்சிடலாம் பட்டரை. ஆமாம், டார்க் சாக்லேட் தான் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் டைரி மில்க் தான் எனக்கு கிடச்சிது, அதனால் டைரி மில்க் வாங்கிட்டேன். போதும். அடுத்தது ப்ராங்கில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். 1 bowl. அவ்வளோதான், கன்வெர்ட்டிங் டு 1 bowl. இது வந்து கொஞ்சம் சின்ன டிஷ் தான், நீங்களே செஞ்சிடலாம் வீட்டில். சில விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். அது ஆஃப் பண்ணிட்டீங்களா? எவ்வளோ சூடாக இந்த பாத்திரமே. இதை வந்து இப்போ என்னென்னா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து கம்பெனிக்கு இதை வச்சு தான் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை வச்சு தான் பாவக்காவை அவுட்டர் லேயர் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே ஏதாவது பூசி சாக்லேட்டில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்துரும். சாப்பிட்டாங்கன்னா என்ன ஆகும்? கசப்பாக இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் வந்து நார்மலாக, கொஞ்சம் வந்து சாக்லேட், கொஞ்சம் வந்து நார்மலாக செஞ்சுருவோம், கொஞ்சம் வந்து வேறு மாதிரி இதை வச்சு செஞ்சிடலாம். சிலதை வந்து நார்மலாக டர்க்கிஷ் டிலைட் பண்ணிடலாம், சிலது வந்து பிஸ்தாவில். ஓகே, அங்கே இருக்க பிஸ்தா 2மே ரெடி ஆகிடுச்சு. ஒன்று ஆப்பு, ஒன்று ஒரிஜினலு. 2மே கொடுப்போம். வராங்களா இல்லையான்னு பார்ப்போம். அதுதான் தெரியல. சாப்பிட்டு டர்க்கிஷ் டிலைட். இது வந்து சாக்லேட் புட்டிங். செம்மையா சாப்பிட்டோம். அவங்க என்ன வரலையா? அவங்க வெளியே போகலாம். இப்போ வந்து டர்க்கிஷ் டிலைட்டை செஞ்சு எடுத்துட்டு வந்து நம்ம ஹிந்திங் கேர்ள்ஸுக்கு கொடுக்கலான்னு வந்திருக்கேன். எனக்கு பேர் தெரியாதுங்க, நீங்க சொல்லுங்க. உங்க சேனல் பேர் இதுதான் டர்க்கிஷ் டிலைட். ஆல்ரெடி நான் பிடிச்சி சாப்பிட்டுட்டேன். இங்க கொஞ்சம் அப்பனா அது வேணாம். அது வெளி மாவு மாதிரி தான் இருக்கும். சாக்லேட் இது ஃபுல்லா சாக்லேட் டிப்டு. இப்படியே சாப்பிட்டா வெறும் மாவு தான் இருக்கும். சாக்லேட் இது நட்ஸ் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன்.
டேஸ்ட் பண்ணி Light ஆ, லைட்டா நல்லா தான் இருக்கும். அந்த பையன்கிட்டயும் ஒன்று கூட டேஸ்ட் பண்ணிட்டோம். அவன்கிட்டயே கொஞ்சம் கொடு. என்னடா தம்பி சாப்பிட்றா. நான் சாப்பிட்றேன். நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல நட்ஸு. எழுது. சூப்பரா நல்லா இருக்கா? சரி சாக்லேட் கொடு. சாப்பிடா. கொத்தி சாப்பிடுங்க நல்லா இருக்கும். இது இதை சாப்பிட்டு முடிக்கிட்டு சாப்பிட்டு ஜெல்லு நல்லா இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். சீக்கிரம் பாதி பாதி எடுத்துக்கோங்க 2 பேரும். ஜவுள் டிரைவர் ஸ்வீட்டாக இருக்கும். பயங்கர ஸ்வீட்டு சாப்பிட்டு ஸ்வீட்டாக இருக்கும். வந்து ரொம்ப நேரமாக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் 2 பேரும் சாப்பிட்டு பாருங்க. நான் அப்புறமா சாப்பிட்றேன். அதான் வீட்டில் இருக்க சாப்பிடுறது இல்லை சாப்பிடுறது எனக்கு டார்க் சாக்லேட் கிடைக்கல. அதாவது இப்போ ஒன்றுமில்ல நண்பர்களே, வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். கரெக்டாக அந்த ப்ராங்கான ஃபுட்டேஜ் மட்டும் ஸ்டோரேஜ் ஃபுல்னால டிலீட் ஆகிடுச்சு. மனசே கஷ்டமாயிடுச்சு. சரி ஓகே, அடுத்த தடவை இன்னும் நல்லா வச்சு ப்ராங்க் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அடுத்த தடவை ப்ராங்காக இருக்காது, நல்ல ஒரு ஈட்டிங் வீடியோவாக தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.